யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பென்சிலை வச்சு ஒரு சிம்பிளான வெல்டிங் மிஷின் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பேட்ரி, அப்புறம் இந்த மாதிரி ஒரு பென்சில், அப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேடு. ஸோ அவ்வளோதான், இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பென்சிலை இந்த அளவுக்கு சீவிட்டு உள்ளே இருக்க இந்த கிராஃபைட் தெரிகிற அளவுக்கு இந்த கிராஃபைட்டை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு சீவிட்டு ஸோ பாருங்கள், கட் பண்ணிவிட்டு இந்த கிராஃபைட் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதில் இந்த பேட்டரியிலேருந்து வர ஒரு ஒயரை இந்த பென்சில் கிராஃபைட்டில் வச்சு முறுக்கிக்கிறேன். இப்போ இந்த ஒயரை இதில் வச்சு டேப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், டேப் பண்ணிக்கிட்டேன். அதேமாதிரி இந்த பேட்டரியிலேருந்து வர இன்னொரு ஒயரில் பிளேடு ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் பிளேடு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஒயரை பிளேடில் முறுக்கிக்கிறேன். பாருங்கள், முறுக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட வெல்டிங் மிஷின் ரெடி. ஸோ இப்போ செக் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், பிளேடு ஓட்டியாச்சு. ஸோ இப்போ இன்னொரு பிளேடை வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த பிளேடு இப்படி வச்சுக்கிறேன். பாருங்கள், பிளேடை வச்சுக்கிட்டேன். ஸோ பாருங்கள், ஒட்டியிருக்கு. ஸோ இது எதுக்குன்னா, இந்த மாதிரியும் செய்ய முடியும்னு தெரிஞ்சுக்க தான். பட் நார்மலாக நம்ம இந்த பேட்டரியில் யூஸ் பண்ணும்போது வராது. ஸோ ஏன்னா இது வோல்டேஜ் கம்மி. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபயர் ஆகாது. பட் ஒரு 12 வோல்ட் இல்லைனா 20 வோல்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஓட்டும். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.